மாணவர்களே, இன்றைய காணொளியில் 9ஆம் வகுப்பு தமிழ் இயல் 4 உரைநடை உலகம் இயந்திரங்களும் இணையவழி பயன்பாடும் என்னும் பாடத்தை கற்றுக்கொள்வோம். வாருங்கள் மாணவர்களே, இன்றைய காலச்சூழலில் இயந்திரங்கள் இன்றி எதுவுமே இல்லை என்று ஆகிவிட்டது. வேளாண்மை துறை ஆகட்டும், மருத்துவத்துறை, அறிவியல் துறை, எங்கு பார்த்தாலும் தொழிற்சாலை என எங்கு பார்த்தாலும் இயந்திரங்கள் தான் அதிகமாக ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறது. தொழில்நுட்ப வளர்ச்சியானது நம் நாடு மிக வேகமாக முன்னேறி இருக்கிறது. தொழில்நுட்ப வளர்ச்சியில் நம் நாடு முன்னேற்றம் அடைந்துள்ளது. தற்காலத்தில் பயணச்சீட்டு, உணவு கட்டண சீட்டு, வங்கி அட்டை, திறன் அட்டை, ஆளறி சோதனை என அனைத்து நிறுவனங்களிலும் அதனுடைய தேவைக்கு ஏற்றவாறு கருவிகள் வடிவமைக்கப்பட்டு வருகிறது. பயணச்சீட்டு முந்தையெல்லாம் பேருந்துல போனோம் அப்படின்னம்னா டிக்கெட் கிழிச்சு தருவாங்க. இப்போ என்னாச்சு, எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிறத, எத்தனை டிக்கெட் அப்படிங்கிறதும், பணம் எவ்வளோ அப்படிங்கிறதையும் ஒரே சீட்டுல அடிச்சு கொடுத்துட்றாங்க. அந்த அளவுக்கு வந்து பயணச்சீட்டு அடிக்கக்கூடிய கருவி வந்திருக்கிறது. அதே மாதிரி உணவு கட்டணம், எவ்வளவு உணவு, என்னென்ன உணவுகள் நமக்கு தேவை அப்படிங்கறத முன்னாடியே பதிஞ்சு அதற்கேற்றவாறு நாம சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி உணவு கட்டண சீட்டு கருவி வந்திருக்கு. அடுத்தது வங்கி அட்டை, ஏடிஎம் கார்டு, எந்த நேரத்துல வேணாலும் நம்ம பணம் எடுத்துக்கக்கூடிய வசதிகளை ஏற்படுத்தக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. திறன் அட்டை அப்படின்னா என்ன அப்படின்னா, ரேஷன் கடையில போடுறாங்க இல்லையா குடும்ப அட்டைதாரர்களுக்கு, அதுக்கு பதிலாக என்ன ஆச்சு, இப்ப ரேஷன் கார்டு பதிலா ஒரு அட்டை கொடுத்துருக்காங்க, அந்த ஸ்மார்ட் கார்டு. அதை கொண்டு போய் கொடுத்தோம்னாவே நம்ம பொருட்கள் வாங்கிட்டு வந்துடலாம் நியாய விலை கடையில. அந்த மாதிரியான தொழில்நுட்பம் வந்து வளர்ச்சி அடைந்திருக்குது. ஆளறி சோதனை கருவி மின்னி போனோம் அப்படின்னா தொழிற்சாலைகளா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் கையெழுத்து போட்டு உள்ள போறதுக்கு நேரம் வந்து அதிகமாக தேவைப்பட்டது. இன்றைய காலகட்டங்களில் போனோம்னா பயோமெட்ரிக்ல வச்சுட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து கால நேரத்தை வந்து மிச்சப்படுத்தக்கூடிய அளவிற்கு வந்து தொழில்நுட்ப வளர்ச்சிகள் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறது. இந்த கருவிகள் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இல்லாம அந்தந்த நிறுவனத்தினுடைய தேவைக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டதாக அமைந்திருக்கிறது. அடுத்ததாக இணைய வலை பயன்பாடு, இன்டர்நெட்டினுடைய பயன்பாட்டை பார்க்கிறோம். மின்னஞ்சல், குறுஞ்செய்திகள், இணையவழி காணொலி, எரிவாயு மின்கட்டண முன்பதிவு, பொருட்கள் வாங்க விற்க என அனைத்திற்கும் பார்த்தோம் அப்படின்னம்னா இந்த இன்டர்நெட் தான் வந்து பயன்படுகிறது. மின்னஞ்சல் அப்படிங்கிறது இமெயில் வந்த உடனே கடித போக்குவரத்தானது குறைந்து விட்டது. குறுஞ்செய்திகள், மெசேஜை அப்போதைக்கு அப்போ அனுப்பிட்டே இருந்ததுனால தந்தியின் பயன்பாடு இப்ப இல்லாமலேயே போய்விட்டது. அடுத்தது இணையவழி காணொலியின் மூலமாக நம்ம இப்போ இங்க நடக்கக்கூடிய செய்திகளை உடனுக்குடனே காண முடியும். அந்த அளவுக்கு இணையமானது வந்துவிட்டது. அதை வந்து மக்கள் வந்து அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க இணையவழி காணொலிகளை. அடுத்தது இணையத்தின் மூலமாக எரிவாயு சிலிண்டர் முன்பதிவு, அடுத்தது மின்கட்டணம், எலக்ட்ரிக் பில்லு, பயண முன்பதிவுகள், அப்புறம் பொருட்கள் வாங்க விற்க என அனைத்திற்கும் வந்து இந்த இணைய வழி வந்து பயன்படுத்தப்பட்டது. காலகட்டங்கள்ல இயந்திரங்களினுடைய பயன்பாடு அதிகமாக இருக்கிறது. தன்னுடைய தேவைகளுக்காகத்தான் இயந்திரங்களை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்படி ஒரு இயந்திரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒளிப்படி இயந்திரம், ஜெராக்ஸ் மிஷின். இது யார் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒளிப்படி இயந்திரம் போட்டோ காப்பியர், ஜெராக்ஸ் என்று அழைக்கப்படுது. இதைய செஸ்டர் கால்சன் என்பவர் கண்டுபிடிச்சிருக்காரு. இவர் நியூயார்க்கை சேர்ந்தவர். இவர் காப்புரிமை சட்ட வல்லுநராக இருந்திருக்காரு. இந்த காப்புரிமை சட்ட வல்லுநராக இருந்த காலகட்டத்தில் அவருக்கு அதிகமான படிகள் எடுக்க வேண்டியதா இருந்தது, ஜெராக்ஸ் எடுக்க வேண்டியது இருந்தது. அதனால ஒவ்வொரு முறையும் நிறைய காகிதங்களை இவர் வேஸ்ட் பண்ண வேண்டியதா இருந்தது. அதனால என்ன பண்ணாரு அப்படின்னா, மின்னணு புகைப்பட ஆய்வு அப்படின்ற ஒண்ணு செய்யணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய சமையல் அறையை வந்து அவர் பயன்படுத்தி கொண்டார். அதுல பாத்தீங்க அப்படின்னம்னா முதலாக கந்தகம் தடவிய துத்தநாக தகடை பயன்படுத்தி உலகின் முதல் ஒளிப்படியை 1938ல இவர் கண்டுபிடிக்கிறாரு. அதை வந்து சீரோகிராபி, இந்த சீரோ அப்படின்ற வார்த்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சின்சான்ல ஒரு நாய்க்குட்டி பேர் சீரோ, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சீரோகிராபி அப்படின்ற பெயர்ல வருது. இதற்கு கிரேக்க மொழி சொல். இந்த சீரோகிராபி அப்படிங்கிறது கிரேக்க மொழி சொல்லு. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னம்னா உலர் எழுத்து முறை என்பதுதான். 1959ல உலகிற்கு அறிமுகப்படுத்துறாரு இந்த ஜெராக்ஸ் மிஷினை. இந்த ஜெராக்ஸ் மிஷினை யாருமே வந்து போட்டோ காப்பியர்
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது இல்ல. ஒளிப்படி இயந்திரம் அப்படிங்கறத ஜெராக்ஸ் மிஷின் அப்படின்னு இப்போவும் நாம வழக்கத்துல சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம். அடுத்ததாக தொலைநகல் இயந்திரம் ஃபேக்ஸ். இந்த ஃபேக்ஸ் மூலமா கோப்புகளையும் ஒளிப்படங்களையும் அனுப்ப முடிஞ்சது. ஃபைல்களையும் பல்வேறு விதமான ஜெராக்ஸ்களையும் அனுப்ப முடிஞ்சது. ஒரு போட்டோ அனுப்பணும் அப்படின்னா அது அப்படியே ஃபேக்ஸா வெளியில வந்துடும். அது இந்த தொலைநகல் இயந்திரம் உடனடியாக ஒரு இடத்துல இன்னொரு இடத்திற்கு அனுப்புவதற்கு பயன்பட்டு இருந்தது. இதை முதல்ல கண்டுபிடிச்சவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1846ல அலெக்சாண்டர் பெயின் அப்படிங்கிறவரை கண்டுபிடிக்கிறாரு. எப்படின்னா குறியீடுகளை மின்னாற்றல் உதவியுடன் அச்சிடும் இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறாரு. அடுத்தது ஜியோவானி காஸ்ட்லி அப்படிங்கிறவர் வராரு. இவர் இத்தாலி நாட்டினுடைய இயற்பியல் அறிஞர். இவர் கண்டுபிடிச்சது என்னன்னா பான் டெலிகிராப் அப்படின்றது 1865ல கண்டுபிடிச்சார். இது பாரிஸ் டு லியானுக்கு இதனுடைய சேவை முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு பிறகு பார்த்தோம்னா ஹாங் மாக்னஸ்கி அப்படிங்கிறவர் 1985ல கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறாரு. இதற்கு பேரு தான் காமா பாக்ஸ் என்று பெயரிடப்பட்டு இதுதான் இப்ப வழக்கத்துல இருக்கக்கூடியது. அடுத்ததாக தானே இயங்கி பண இயந்திரம் ஆட்டோமேட் டெல்லர் மெஷின் ATM கண்டுபிடிக்கிறாரு. யாருன்னா ஜான் செப்பர்ட் பாரன் என்பவர். இவருக்கு எப்படி இந்த ஐடியா தோணுச்சு அப்படின்னா இவர் சாக்லேட் வாங்க போயிருக்காரு. அங்க பார்த்தோம் அப்படின்னா பணத்தை போட்டோம் அப்படின்னா சாக்லேட் வரக்கூடிய மெஷினை பாக்குறாரு. இதை பார்த்த உடனே இவருக்கு ஒரு யோசனை தோன்றுது. இதே மாதிரியான பணம் எடுக்கக்கூடிய வகையில் இருந்தது அப்படின்னா நல்லா பயனுள்ளதாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ATM மிஷினை கண்டுபிடிக்கிறாரு. 1967ல ஜூன் 27ல பார்க்லேஸ் வங்கி அப்படின்றதுல தான் முதல்ல ATM நிறுவுறாங்க. இவர் மட்டும் தனியா இல்லாம இவரோட ஒரு குழுவும் செயல்படுது. அடுத்தது இந்த மெஷின்ல பார்த்தோம் அப்படின்னம்னா காசோலைகளை பயன்படுத்தி இருக்காங்க. முதல்ல காசோலைகள் கொண்டு போய் உள்ள விட்டா அப்படின்னம்னா அதுல என்ன எழுதி இருக்குது அப்படிங்கறத மெஷின் படிச்சு புரிஞ்சுக்கிட்டு பணத்தை வெளியில தள்ளி இருக்குது. அப்புறம் அந்த காசோலையானது மறுபடியும் உள்ளேயே போயிடும். இந்த மாதிரியானது நடந்துட்டு இருக்குது. அடுத்தது இது என்ன பண்றாரு அப்படின்னா கடவுச்சொல் அதாவது இப்ப பாஸ்வேர்ட் நம்பர் கொடுக்குறோம் இல்லையா, அதுதான் கடவுச்சொல் அப்படிங்கிறது. அது 6 இலக்க எண், அதாவது 6 எண்கள் பொருந்தியதாக எண்களை கொடுக்குறாங்க. கொடுத்து அதன் மூலமா பணம் எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா வங்கிகளினுடைய அட்டைகளில் தனிப்பட்ட அடையாள எண் அட்டைகளிலே பார்த்தோம் அப்படின்னா பின்னாடி எண்கள் வந்திருக்கும் இல்லையா, அதேதான் வங்கிகளின் அட்டைகள்ல தனிப்பட்ட அடையாள எண்ணை உருவாக்கி ATM பயன்படுத்துறாங்க. அடுத்தது இந்த வங்கி அட்டைகள் இல்லாமலே அலைபேசி என்னன்னா நம்மளோட போன் நம்பர் வங்கி கணக்கு எண்களின் மூலமாகவும் பணம் செலுத்தும் முறை வந்துவிட்டது. அதற்கு பிறகு இப்ப பார்த்தோம்னா பணமற்ற வணிக முறை, பணத்தை கையில வச்சுட்டு தான் போய் வணிகம் செய்யணும் அப்படின்றது இல்லை. இப்ப எல்லா பக்கத்துலயும் போனோம் அப்படின்னோம்னா ATM கார்டுலயே என்ன பண்ணலாம், ஸ்வைப் பண்ணி எடுத்துக்கலாம். அது மாதிரி வந்துடுச்சு. அதனால வருங்காலத்துல இந்த ATM மெஷினுமே இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, அதனோட தேவை குறைந்து போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைய காலகட்டங்கள்ல பல்வேறு விதமான ஊதியங்களையும் ஊக்கத்தொகைகளையும் போய் நம்ம வங்கியில நின்று வரிசையாக வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே ATM மூலமாகவே எடுத்துக்கொள்ளலாம் என்பதற்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இந்த தானே இயங்கி பண இயந்திரம். இன்றைய காணொளியில் இயந்திரங்களும் இணையவழி பயன்பாடும் என்ற பாடத்தில் இயந்திரங்களினுடைய பயன்பாடுகளை பற்றி கற்றுக்கொண்டோம். அடுத்த வீடியோல இணையவழி பயன்பாடுகளை கற்றுக்கொள்ளலாம். தமிழை எளிமையாக கற்றுக்கொள்ள நாடு தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கற்றுக் கொடுக்க நாங்க ரெடி, கற்றுக்கொள்ள நீங்க ரெடியா இருங்க மாணவர்களே. நன்றி, வணக்கம்.